Brainless visible llama. Screenless visible logons. Yes, ma'am. Okay, ma'am. Okay. Okay, today we are going to see a sixth chapter, working with tables continuation, that is functions and grouping. Today we are going to concentrate only on functions, that is built-in function. This is the content of the sixth chapter. Two main topics are described in this chapter. First one is built-in function and second one is grouping data. We'll concentrate today on built-in function and mainly single row function. So in this chapter, you will learn about the data retrieval statement that is written using single row function. Single row function, abding a function use funny, every you are going to retrieve the data. That is our main topic. And different types of functions like numeric, character, conversion, and miscellaneous functions are introduced. Different types of functions. And the next type of function are group function and grouping data. In all topics, in the chapter full cover I propose. In today's class, we are going to concentrate only on the single row function. So built-in function அப்படிங்கிறது you are already familiar with other programming languages. Functions are ஒரு concept and இப்ப C ல இருந்து நீங்க படிச்சிருக்கீங்க C, C++, Java எல்லாத்துலயும் படிச்சிருக்கீங்க இல்லையா. So what it is, it is a function that takes zero or more arguments and returns a single value. இந்த concept of function மற்ற languages மாதிரியும் Oracle has its own built-in function that is available for you to support the query retrieval. Mainly on the functions எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா they are used for performing calculations on data, converting data, modifying individual data, manipulating a group of rows and formatting columns. இதுதான் Oracle இருக்கக்கூடிய functionோட main work. So என்ன பண்ணுதுன்னா அந்த பர்டிகுலர் டேட்டால இட் இஸ் கோயிங் டு டூ சம் கால்குலேஷன்ஸ் பண்ண போகுது அண்ட் இட் கன்வெர்ட்ஸ் த டேட்டா அண்ட் இட் மாடிஃபைஸ் தட் இண்டிவிஜுவல் டேட்டா ஒரு டேட்டாவை சம் சேஞ்சஸ் பண்ணும் அதே சமயம் இட் கேன் மேனிபுலேட் அ குரூப் ஆஃப் ரோஸ் சிங்கிள் டேட்டா சிங்கிள் ரோ இல்லாம குரூப் ஆஃப் ரோஸையும் இட் கேன் மேனிபுலேட் அண்ட் இட் கேன் ஃபார்மட் சம் காலம்ஸ் ஸோ அதனால இட் பில்ட்னா இட்ஸ் ஹேஸ் டூ டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் ஆரக்கல் எஸ்கியூல் டூ டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு one you call it as single row function and second you call it as group function or aggregate function. As the name indicates, single row function, it works on columns from each row and return one result per row. Single row இருக்கிறதுனால the output வந்து result வந்து ஒரு ரோவா தான் உங்களுக்கு கிடைக்கும் அதே group function, as the name indicates, manipulate data in the group of rows. Group அந்த particular table ஃபுல்லா எடுத்து தான் process பண்ணும் answer உங்களுக்கு வந்து single இதா தான் உங்களுக்கு கிடைக்கும் So group functions, இது single row functions neither as I already said today we'll concentrate on the single row function ஒரு particular row ல மட்டும் concentrate பண்ணி உங்களுக்கு data retrieval கிடைக்கும் so what is meant by single row function na it takes different types of arguments work on a data item from each row and return one value for each row இது தான் definition of a single row என்ன பண்ணதுனா it takes different types of arguments argument வந்து function னா argument இருக்கும்னு நம்ம previous பார்த்தோம்ல it takes zero or one or more arguments So different types of arguments are there. It work on that particular data item on the overall. It work on the data item and return one value for each row. Argument one there may be of a constant value, variable name, column, expression. Everyone all are argument. Every are there. Constant value are there. Variable name are there. Column are there. Or na expression are there. In the madriyana type of argument may be in any form. So next one there. And the function return pana kuriya value one there. And maybe of different type than the argument separate. Argument to separate under the base panni different output result return panno. So what is the general syntax? The syntax function, column, or expression and argument. Function and the name in the function on the name. Open function name உங்களுக்கு நல்லா தெரியும் parenthesis left parenthesis வேணும் right parenthesis வேணும் உள்ள என்ன கொடுப்போம்னா column or expression and argument இதெல்லாம் கொடுப்போம் argument வந்து என்ன சொல்லிருக்கோம்னா optional சொல்லிருக்கோம்
But column or expression compulsory and the syntax la kodukku. So function abingiradhu is the name of the function. Column is the column from the table. And expression is the character, string, or a mathematical expression. An argument is any argument used by the function. So in the naalod explanation and the syntax la irukku. Single row functions or types. In a different methods of single row function work. First you can say it is character function. Character function, it takes a character string or character type column as an argument and return a character or numeric value. And the next number function, it is going to take a number or number type column as an argument and it returns a numeric value. So number function. So character function, character string at the process panel, number function, numbers at the process panel. Date function, it takes a date value or a date type column as an argument. Process எடுத்துக்கும் and conversion function one data type to another general function performs different tasks. So இந்த மாதிரியான different various categories single row functions இருக்கு. ஒவ்வொன்னா என்னங்கறத we're going to see and discuss in this class. So first character function is name indicates character based பண்ணி தான் அந்த function work ஆகும். Characters or strings it performs mainly case conversion or character manipulation. இந்த மாதிரியான இடத்துல தான் வந்து உங்களுக்கு character function will work. So நிறைய character functions available ஆ இருக்கு. அதுல main ஆன case conversion க்கு தான் இந்த example. If you take upper in the function name தான் இந்த syntax ல பார்த்தோம்னா so this is a function name and இது வந்து நீங்க கொடுக்கக்கூடிய argument or column or expression என்னவனால இருக்கலாம். So கொடுத்துட்டீங்கன்னா upper of bracket ல oracle small ல கொடுத்தீங்கன்னா caps ல உங்களுக்கு oracle கிடைக்கும். அதே மாதிரி லோவர்ல கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாமே லோவர்ல கிடைக்கும். டி இல்ல இங்க பாத்தீங்கன்னா டி கேபிட்டல்ல இருக்கு டீம் கேபிட்டல்ல இருக்கு ஆனா ஒரு பிரிண்ட் டிரைவ் ஆனது ஸ்மால்ல வந்திருக்கு பிகாஸ் யூ ஆர் யூசிங் லோவர் ஃபங்க்ஷன். அதே மாதிரி இனிட் கேப் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் இந்த டியும் இந்த எஸ் மட்டும் உங்களுக்கு கேப்ஸ்ல கிடைக்கும். இந்த நடுவுல இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூணு ஃபங்க்ஷன்ஸ் வந்து கேரக்டர் ஃபங்க்ஷன் சின்ன எக்ஸாம்பிள்ஸ். அது போக யூ ஹேவ் மெனி கேரக்டர் ஃபங்க்ஷன்ஸ் அதெல்லாம் என்னன்னு அதோட யூஸ் என்னங்கிறது டிஸ்கிரைப் இன் திஸ் ஃபிகர். That is upper lower in a pattern. They might concat. You can join particular first value to the second value, and you can return a substring. Substring எடுக்கலாம் ஒரு stringல இருந்து ஒரு பாட்ட மட்டும் எடுக்கலாம். And end stringனா அந்த particular characterல இருந்து ஒரு column அந்த value position கொடுத்தீங்கன்னா அது என்னங்கிறது try பண்ணும் trim பண்ணும் remove பண்ணும் leading character, supplied character எல்லாத்தையும் left trim right trim பண்ணும். அதே மாதிரி length return பண்றது பேட் பண்றது ரீப்ளேஸ் பண்றது இந்த மாதிரி டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கரெக்டர் ஃபங்க்ஷன்ஸ் இஸ் அவேலபிள் இன் ஆரக்கிள் எஸ்கியூஎல் சம் ஆர் ஃபேமிலியர் வித் अदर புரோகிராமிங் லாங்குவேजेस மத்த லாங்குவேजेस அதே process தான் இங்க பட் இட் ஹஸ் இட்ஸ் ஓன் சின்டாக்ஸ். நெக்ஸ்ட் வி வில் see an example that is applied for your character functions in select. For example நீங்க பாருங்க select ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் ஏ ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம் data retrieval statements of return using single row functions. So, yeah, so data retrieval statement அப்படினாவே you may know or you may familiar with select. Data retrieval and management ஒரு chapter 5ல வந்து பார்த்தோம் select insert update delete இல்ல. So அதுல data retrieval க்கு தான் அந்த select statementங்கறத யூஸ் பண்றோம். இந்த select statement யூஸ் பண்ணி ஒரு particular tableல இருக்கக்கூடிய columnsக்கு இந்த character functions apply பண்ணிருக்கோம். So select is a particular keyword statement that is used to retrieve என்ன ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிருக்கோம்னா அப்பன் ஒரு ஃபங்க்ஷன் லோவர்னு ஒரு ஃபங்க்ஷன் இனிட் டேப்னு ஒரு ஃபங்க்ஷன் டேபிள் வந்து எம்ப்ளாயி. சோ இது எப்படி உங்களுக்கு அந்த அவுட்புட் கிடைச்சிருக்கும் பாருங்க. லாஸ்ட் நேம் அப்படிங்கறது வந்து ஃபுல்லாவே அப்பர் கேஸ்ல கிடைச்சது. ஹோப் யூ கேன் ஏபிள் டு வியூ இன் தி ஸ்கிரீன் கிளியர்லி. இந்த அப்பர் கேஸ் அப்படிங்கறது வந்து லாஸ்ட் நேம்ல ஒரு காலம் அப்ளை பண்ணிருக்கோம். சோ எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நேம்ங்கிறது லோவர்னு அப்ளை பண்ணிருக்கோம். சோ எல்லாமே வந்து அப்படிங்கறது வந்து லாஸ்ட் நேம் கம்பைன் பண்ணிருக்கோம்
type operator. So, உங்களுக்கு first and the second word sentence case உங்களுக்கு இங்க வந்து convey பண்ணி கொடுக்கும். So, three types of functions are used in this example. One is uppercase, one is lowercase, and third one is init cap case. In the morning, character function, built-in function that has been applied for an employee table. Other than you select an or statement use panel, try pan display panel. And next one example is in the selector and the you can use with various different built-in functions option. I'll put an example already. Student table எடுத்துப்போம் ஸ்டூடெண்ட் டேபிள் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட் அப்படிங்கிற இந்த காலம் இருக்குல்ல இந்த காலம்ல பாத்தீங்கன்னா nn கேப்ஸ்ல தான் இருக்கு சோ நீ வந்து just where state is equal to n y னு கொடுத்தீனா you will get the output as no rows ஏன்னா அப்படி ஒரு n y இல்ல பட் n y நீ கொடுக்காம இங்க என்ன பண்ணனும்னா அந்த n y அப்பருக்கு கன்வெர்ட் பண்ண அப்படினா n y க்கு மேட்ச் ஆயி இருக்கக்கூடிய அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அதுதான் இதோட கான்செப்ட் அதே மாதிரி கேரக்டர் ஃபங்க்ஷன்ல யூ கேன் ஆல்சோ யூஸ் வித் வேரியஸ் டிஃபரெண்ட் கிளாசஸ் நாட் ஒன்லி செலக்ட் செலக்ட் கூட டிஃபரெண்ட் கிளாசஸ் ப்ரீவியஸ் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா ஆர்டர் பை அப்படின்னு ஒன்று சார்ட் பண்றதுக்கு அங்க கூட நீங்க இந்த கேரக்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க சி திஸ் எக்ஸாம்பிள் செலக்ட் லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு காலம் செலக்ட் பண்ண சொல்றோம் ஃப்ரம் தி ஸ்டூடெண்ட்ஸ் டேபிள் ஆர்டர் பை ஒரு காலம் தான் இங்க இருக்கு அந்த காலம் தான் லென்த் லாஸ்ட் அப்படிங்கிற காலம் ஆனா அந்த இடத்துல இங்க என்ன யூஸ் பண்ணிருக்கோம் லென்த்னு ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிருக்கோம் லென்த்ங்கிறப்ப இதோட கேரக்டரோட சைஸ் இங்க 3, 4, 4, 5, 5 இங்க 7 சோ 3 ல இருந்து 7 வரைக்கும் உங்களுக்கு இந்த லாஸ்ட்ங்கிற ஒரு காலமோட லென்த் வைஸ் உங்களுக்கு ஆர்டர் ஆயிருக்கும் சோ பை டிஃபால்ட் ஆர்டர் வந்து அசெண்டிங் ஆர்டரா இருக்கும் அதனால தான் ஏஎஸ் ஒரு வேர்ட் இங்க வரல சோ அந்த மாதிரி உங்களால ஆர்டர் பை கிளாஸ் அப்படிங்கிறது இன்க்ளூட் வித் திஸ் செலக்ட் ஸ்டேட்மெண்ட் கேரக்டர் ஃபங்க்ஷன் குள்ள ஜஸ்ட் செலக்ட் மட்டும் இல்லாம மற்ற கிளாசஸையும் யூ கேன் ஏபிள் டு இன்க்ளூட் பை அப்ளைங் சம் பில்ட் இன் ஃபங்க்ஷன் லென்த்ங்கிறது இங்க ஒரு பில்ட் இன் ஃபங்க்ஷன் இந்த பில்ட் இன் ஃபங்க்ஷன்ல அப்ளை பண்ணிருக்கோம் இன்னொரு கிளாஸையும் உள்ள பண்ணிருக்கோம் நாட் ஒன்லி செலக்ட் கிளாஸ் வி ஆர் ஆல்சோ யூஸ்ட் ஆர்டர் பை கிளாஸ் and another the length function வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க லெந்த் b கூட இன்க்ளூட் பண்ணலாம் சோ நிறைய மேனிபுலேஷன் ஃபங்க்ஷன்ஸ் இஸ் அவைலபிள் ஃபார் கரெக்டர் அதுக்கு என்னன்னு பாத்தீங்க சப் ஸ்ட்ரிங் சப் பொசிஷன் எல்லாம் எடுக்கலாம்னு சொன்னேன் இல்லையா டிஸ்கஷன் எக்ஸாம்பிள் கான்டாக்ட் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் சோ இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னா டேபிள்ல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இங்க காமிச்சோம் இல்லையா சோ இந்த ஃபிகர் 6.1 ல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஓகே இப்ப செக் பண்ணிக்கோங்க ஆடிபிளா இருக்கான்னு சோ இதோட சொல்லிட்டு இருந்தான் இது இல்ல இல்ல இப்போ கான்கேட்னு ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தோம் இல்லையா ஜாயின் பண்றது சோ இங்க நியூ அண்ட் யார் இந்த ரெண்டையும் ஒரு கமாவால செப்பரேட் பண்ணிருக்கோம் இப்ப இது இல்லாம வி ஹாவ் டு ஜாயின் அப்படின்னா கான்கேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்றோம் சோ கான்கேட் நியூயார்க் அப்படின்னு கொடுத்தோம்னா நம்மளோட அவுட்புட்ல நியூயார்க்னு கிடைக்குது அதே மாதிரி சப் ஸ்ப்ரிங் அப்படின்னா ஃபீச்சர் 2.3னா 2ல ஆரம்பிச்சு நீங்க 3 கேரக்டர்ஸ் இருக்க சொல்லிருக்கீங்க சோ E8ங்கற இந்த கேரக்டர் உங்களுக்கு ரிட்ரைவ் ஆயிருக்கு நவ இட் இஸ் ஆடிபிள் மா ஓகே ஓகே ரைட் இன் ஸ்ட்ரிங் அப்படினு பாத்தீங்கன்னா ABCD DFG னு ஒரு பர்టిక్యులர் கேரக்டர்ஸ் கொடுத்திருக்கோம் D அப்படிங்கறது அதோட பொசிஷன் என்னன்னு இன் ஸ்ட்ரிங்ல கண்டுபிடிக்க சொல்லிருக்கோம் Dனா 1, 2, 3, 4 சப்போர்ட் உங்களுக்கு அவுட்புட்ல ரிட்ரைவ் ஆயிருக்கு அதே மாதிரிதான் லெஃப்ட் ட்ரிம் அப்படின்னா லீடிங் ஜீரோஸ் இருக்கிறது எல்லாமே சப்ரஸ் பண்ண சொல்லியிருக்கோம் ஆர் ட்ரிம்னா இந்த 5 லெட்டர்ஸ் மட்டும் 0, 2, 2, 3, 4 வரைக்கும் இருக்கிறத மட்டும் உங்களுக்கு ட்ரிம் ஆகி கிடைச்சிருக்கு அதே மாதிரி ஃப்ரம் ஒன்றோ அப்படிங்கிறப்ப ஃப்ரம் அப்படிங்கறது வந்து டெலிட் பண்ண சொல்லி ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கோம் அட் த லென்த் ஆஃப் ஆரக்கிள் 9 கேரக்டர்ஸ் கவுண்ட்டுக்கு பார்த்துருக்கோம் 8 அதே மாதிரிதான் எல் பேட் ஆர் பேட் அண்ட் ரீப்ளேஸ் இதெல்லாமே So different types of ways like you can able to apply character manipulation. Next is numeric function. Numeric functions are you know it is going to deal with numbers. So it takes input as a numeric values and return a numeric value. Input value when the numerica eduthittu output you numerica return pannu. So the first one you call it is a round function. Round function enna pannaduna it rounds the value expression or column to n decimal places. N vandu omit pannitingana zero decimal places will be assumed.
negative அப்படினு இருந்துச்சுனா என்னோட value of negative ஆ இருந்துச்சுனா rounding will take place to the left side of the decimal place. Left side of the decimal place கரெக்ட். சோ இப்போ பாருங்க round 25.465.2 னு போட்டுருக்கு. சோ two places உங்களுக்கு round off பண்ணனும் அப்படினா 25.47. அதே மாதிரி 0 அப்படினு வந்துச்சு அப்படினா ஒண்ணுமே வராம round off point க்கு அப்புறம் இருக்கது எல்லாமே போயிடும். அதே மாதிரி -1 நெகட்டிவ் அப்படிங்கறதனால ரவுண்டிங் டேக்ஸ் பிளேஸ் டு தி லெஃப்ட் சைடு ஆஃப் தி டெசிமல் பிளேஸ் லெஃப்ட் சைடு அப்படிங்கறப்ப இது 25 க்கு அப்புறம் அடுத்து வர நம்பர் 30 அப்படிங்கறது உங்களுக்கு 26 னு நீங்க நினைக்க கூடாது because ரவுண்டிங் டேக்ஸ் பிளேஸ் டு தி லெஃப்ட் சைடு ஆஃப் தி டெசிமல் பாயிண்ட் and அதே மாதிரி தான் ட்ரங்க் sorry ட்ரங்க் ஃபங்ஷன் பாத்தீங்கன்னா இட் ட்ரங்கேட்ஸ் தி வேல்யூ எக்ஸ்பிரஷன் ஆர் காலம் டு n டெசிமல் பிளேसेस ட்ரங்கேட் hyphen 2 பண்ணீங்கன்னா இங்க மைனஸ் ட்ரங்கேட் பண்ணி கொடுக்கும் 25.465 னா 0 போட்டுருக்கீங்க சோ இங்க எதுமே வராது hyphen -1 அப்படினா லெஃப்ட் சைடு அதே மாதிரி கமி பண்ணு ரவுண்ட்னா ಜಾஸ்தி பண்ணு ட்ரங்கேட்னா கமி பண்ணு சோ நெகட்டிவ் நம்பர் கொடுத்தீங்கன்னா 25 னா 30 வரும் இங்க 25 இருக்குங்கனால மைனஸ் கமி பண்ணு ட்ரங்கேட்னா சோ 20 ரவுண்ட்னா எப்பவுமே ಜಾஸ்தி பண்ணனும் நினைச்சுக்கோங்க ட்ரங்க்னா ரிட்டல் ரிடூஸ் நினைச்சுக்கோங்க தென் தி பவர் ஃபங்ஷன் இட் ஃபைண்ட்ஸ் தி பவர் ஆஃப் எ நம்பர் into the 2,4 அப்படினு கொடுத்தீங்கனா it runs to the power 416 5 to the power 3 125 அதே மாதிரி abs னா returns the absolute value for column expression or value so minus 10 கொடுத்தீங்கனா output வந்து 10 அப்படினு உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி different function அடுத்து the mod function mod னா you know it is going to give the result in the remainder remainder அப்படினு சொல்லிட்டு கொடுக்கும் x divided by y கொடுத்தீங்கனா that is y divided by 2 னா இருக்கக்கூடிய remainder 1 அதே மாதிரி தான் இந்த மொத்த வேல்யூஸ் அது தி சைன் ஃபங்ஷன் இட் ரிட்டர்ன்ஸ் -1 ஃபார் எ நெகட்டிவ் நம்பர் 1 ஃபார் பாசிட்டிவ் அண்ட் 0 ஃபார் 0 ஹைபன் அப்படினு சாரி -15 கொடுத்தோம்னா ஆன்சர் வந்து -1 னு கிடைக்கும் +43 கொடுத்தீங்கனா இட் இஸ் எ பாசிட்டிவ் நம்பர் அதனால 1 னு கிடைக்கும் 0 னா 0 னு கிடைக்கும் அண்ட் ஃப்ளோர் ஃபங்ஷன் இட் இஸ் சிமிலர் டு தி ட்ரங்க் ஃபங்ஷன் அண்ட் தி சீல் ஃபங்ஷன் இஸ் சிமிலர் டு தி ரவுண்ட் ஃபங்ஷன் ஃப்ளோர் அப்படிங்கறப்போ ட்ரங்க் ஃபங்ஷனுக்கு ஈக்குவலண்டா உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும் சீல் ஃபங்ஷனா ரவுண்ட் ஃபங்ஷனுக்கு அவுட்புட் கொடுக்கும் அதோட சிமிலாரிட்டி ஒரே மாதிரி தான் இருக்கும் வர்க் பண்ண நேச்சர்ல அண்ட் இது எல்லாத்தையுமே சேம் ஒரே எக்ஸாம்பிள்ல கொடுத்துருக்காங்க யூசிங் நியூமரிக் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஃபிகர் 6.5ல as you see in the diagram the figure la paathinga theriyum select adhe class la round truncate sign mod abs power plot seal ellame டியூவல்ல ஒரு யூசர் சிஸ்டம் டேபிள்ல இருந்து அந்த வேல்யூஸ் எடுத்துக்கோங்க சோ ரவுண்ட் பண்ணனும் 1,1 மட்டும் ரவுண்ட் பண்ணா 5.6 5.5 ரவுண்ட் பண்ணனும் அப்படிங்கறப்ப 0.5 எது வரலாம் 5 மைனஸ் ஆ இருக்கறதனால -1 மாட்னா ரிமைண்டர் ஏபிஎஸ் னா பாசிட்டிவ் வேல்யூ ரிட்டர்ன் பண்ணு பவர்னா 3 to the 4 போட்டு 81 ஃப்ளோர் அப்படிங்கறப்ப அந்த கமி பண்ணு 5 சீலிங்கறப்ப ಜಾஸ்தி பண்ணு 6 சோ இந்த மாதிரி நியூமெரிக் ஃபங்ஷன்ஸ் डिफरेंट வேல்யூஸ்ல யூ கேன் எபிள் டு அப்ளை அண்ட் திஸ் இஸ் தி சின்டாக்ஸ் of different numeric function next function is date type column date type column அப்படிங்கறப்போ you can able to perform date arithmetic உம் நீங்க perform பண்ணிக்கலாம் not only date மட்டும் ரூட் ட்ரை பண்ண போறது கிடையாது it is going to perform some date arithmetic also so that you can able to add or subtract a number of days to or from a day to get a new resulting date அந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணலாம் அதே மாதிரி ஒரு டேட் கூட you can also able to add a number of hours ரெண்டு டேட் இருந்தனா யூ கேன் ஃபைண்ட் தி கேப் இந்த மாதிரி எல்லாமே யூ கேன் எபிள் டு அப்ளை டேட் அரித்மெடிக் பை யூசிங் பில்ட் இன் டேட் ஃபங்ஷன் சோ எக்ஸ்பிரஷன் பாத்தீங்கன்னா டேட் பிளஸ் ஒரு நம்பர் கொடுத்தீங்கன்னா இட் வில் ரிசல்ட் யூ வித் ஆடிங் a நம்பர் ஆஃப் டேஸ் டு a டேட் என்ன நம்பர் கொடுக்கறீங்களோ அந்த நம்பர் அந்த டேட் கூட ஆட் பண்ணி இது ட்ரை ரிசல்ட் கொடுக்கும் அதே மாதிரி மைனஸ் பண்ணீங்கன்னா சப்ட்ராக்ட் பண்ணி கொடுக்கும் ஆட் பண்ணீங்கன்னா இட் ஆட்ஸ் a நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் டு a டேட் 24 ஹவர்ஸ் ஆட் பண்ணாலும் பண்ண முடியும் அதே மாதிரி மைனஸ் பண்ணதும் உங்களால பண்ண முடியும் சோ தீஸ் இஸ் டிஃபரண்ட் டைப்ஸ் ஆஃப் டேட் அரித்மெடிக் ஃபங்க்ஷன்ஸ் இஸ் அவைலபிள் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் செலக்ட் ரெண்டு காலம் செலக்ட் பண்ண சொல்றோம் என்ன ஃபங்க்ஷன் இங்க எழுதி இருக்கோன்னு பாருங்க சிஸ் டேட் மைனஸ் பர்த்டே சிஸ் டேட்னா அந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் சிஸ்டமோட டேட் என்னவோ அந்த டேட் ஸோ இதை யூஸ் பண்ணி யூ கோயிங் டு ஃபைண்ட் டிஃபரன்ஸ் இன் டே அதுல இருந்து யூ கோயிங் டு டிவைட் த நம்பர் ஆஃப் டேஸ் பை 365 டு கன்வெர்ட் இன் டு இயர்ஸ் ஏஜ் கால்குலேஷன் பண்றதுக்கு இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷன் நம்ம யூஸ் பண்றோம் பர்டிகுலர் இன்னைக்கு டேட் அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட் அந்த காலமோட வேல்யூ என்னவோ அதோட டேட் கால்குலேஷன் பண்றோம் ஸோ அவங்கள ஃபர்ஸ்ட் காலம் அண்ட் லாஸ்ட் காலம் ட்ரை பண்ணியிருக்கோம் ஏஜ்னு ஒரு காலம் வரணும் அந்த ஏஜ் அப்படிங்கிறப்ப அதோட வேல்யூ பர்த் டேட் மட்டும்தான் உங்களுக்கு உங்க டேபிள்ல இருந்திருக்கும்
எக்ஸாம்பிள் அந்த டேபிள் நீங்க பார்த்தோம் ப்ரீவியஸா பாருங்க பர்த் டேட் மட்டும் தான் இருக்கு இந்த பர்த் டேட் எடுத்துட்டு நீங்க ஏஜ் கால்குலேட் பண்ண முடியும்னா பண்ண முடியும் பை யூசிங் தி பில்ட் இன் டேட் ஃபங்ஷன் என்ன பண்ணிருக்காங்கன்னா சிஸ் டேட் கூட இந்த பர்த் டேட்ட மைனஸ் பண்ணிருக்காங்க பர்த் டேட்ங்கற காலமும் மைனஸ் பண்ணிருக்காங்க தட் இஸ் பீயிங் டிவைடட் பை 365 அதுதான் இந்த கிடைச்சது இதுதான் அந்த பர்టిక్యులர் ஸ்டூடண்டோட ஏஜ் And other poker, you have some of the common date functions plus other usages. Allah, the functions month. There are different functions. There are months between, add month, next day, last date, round, truncate, extract, next time. Allah. For example, if you take a month between, it is thing. Na, it will find the number of months between 2 days. In any date, could bring na the date. Like a could be a month. Adhe mari in the particular month, could in the date and the month calendar date. Add panna panna modiyum. And it finds the next occurrence of a day from the given date. In the date, for the next in the date, when they and the day will fall off, or not, you can able to find out. In the many different date functions are available. So we'll say one example: date, add months. In this, on the particular syntax, we have kudiya date and evlo particular month of. Idu calculate pannano due evlo month calculate pannona 3. So May lerna 3. Idu add panninga na August kadai. Andha madri. அண்ட் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் டேட் வந்து சண்டே எப்போ வரும் இந்த டேலேருந்து சண்டே எப்போ வரும் கேட்டிங்கன்னா 19th அதே மாதிரி இந்த டேட்லேருந்து டியூஸ்டே எப்போ வரும் அப்படின்னா 21st இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் அவுட்புட் வேணும் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் உங்களுக்கு அவுட்புட் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி டேட் ஃபங்க்ஷன்ஸ் யூ கேன் எபிள் டு அப்ளை அதே மாதிரி அந்த டேட்டில் நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் அண்ட் ட்ரங்கேட் ரவுண்ட் ஃபங்க்ஷனால இட் இஸ் கோயிங் டு ரவுண்ட் த டேட் பேஸ்ட் ஆன் த ஃபார்மட் ஸ்பெசிஃபை இந்த ரவுண்ட் கொடுத்துட்டு டூ டேட் இதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பர்டிகுலர் டேட் வந்து நம்மளுக்கு ரவுண்ட் ஆகி வந்துடும் ஆகஸ்டா அந்த மாதிரி அதே மாதிரி தான் ட்ரங்கேட் அண்ட் எக்ஸ்ட்ராக்ட் அந்த பர்டிகுலர் டேட் எடுக்க முடியும்னாலும் வி கேன் ஏபிள் டு ரிட்ரை ஸோ இந்த ட்ரங்கேட் ரவுண்டால் ஆட்லாம் இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷன்ஸ் போக மீதி வந்து யூ ஹாவ் டிஃப்ரெண்ட் அதர் ஃபங்க்ஷன்ஸ் லைக் current date current time stamp db time zone session time zone sys time stamp and so different other functions are available in oracle 9 for example current date kuduthinga current date and the time zone la enna current date o current time stamp enna ellame retry panni kudukku next is other functions la pathinga nvl function nu solrom that is a null functions based panni so it is going to convert a null value to an actual value supplied as an argument The second argument is enclosed within a single quotation mark for columns with date, char, or var char. இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா single quotes யூஸ் பண்ணனும் நமக்கே தெரியும். So syntax பாருங்க NVL column value this is the syntax. If the value in the column is null, it will convert it to a specified value. Already நமக்கு ஒரு particular NVL function தெரியும். Commission ஒன்னு வந்து 0 வா இருந்துச்சுனா என்ன பண்ணனும்? அத ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான values தான் அந்த other functions நம்ம யூஸ் பண்றோம். ஸோ இங்கே பாருங்க இந்த பர்டிகுலர் எக்ஸாம்பிளில் என்விஎல் அப்படிங்கிறது கூட காலம் கூட நீ ஒரு வேல்யூ ஆட் பண்ணுற ஸோ ஹவ் யூ வில் கெட் த அவுட் புட் லாஸ்ட் நேம் ஃபர்ஸ்ட் நேம் டோட்டல் சேலரி இந்த மூணு காலம் உனக்கு வேணும் டோட்டல் சேலரியில் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா சேலரி காலம் கூட இந்த என்விஎல் கமிஷன் ஜீரோங்கிறத ஆட் பண்ணியிருக்கேன் ஸோ என்வி கமிஷன் இருந்துச்சு அப்படின்னா அது கமிஷன் ஆட் ஆகி வரும் சேலரி கூட அந்த கமிஷன் ஆட் ஆகி வரும் கமிஷன் வேல்யூ நல்லா இருந்துச்சுன்னா அது கூட அந்த ஜீரோங்கிற வேல்யூ இங்கே எடுத்துக்கிட்டு சேலரி கூட இந்த ஜீரோ ஆட் ஆகி வரும் ஹோப் ஸோ யூ ரிமெம்பர் இந்த நல் கமிஷன் வந்து நல் வேல்யூவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து எம்டியாக கூட சில இடத்துல நம்ம அவுட் புட் பார்த்தோம் இல்லை அப்படின்னா ஃபிஃப்த் சாப்டர் எடுத்து கொஞ்சம் திரும்பி பார்த்துக்கோங்க அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து அந்த என்விஎல் வந்து நமக்கு யூஸ் ஆகுது இட் ஜீரோவாக இருந்துச்சு அப்படின்னா வேல்யூ ஜீரோவே தான் சப்ஸ்டிடியூட் ஆகும் ஸோ சேலரி என்னமோ அந்த சேலரி தான் இந்த இடத்துல அவங்களுக்கு அவுட்புட்டில் டிஸ்பிளே ஆயிருக்கும் அண்ட் என்விஎல் ஃபங்க்ஷனோட அடுத்த எக்ஸ்டென்ஷன் என்விஎல் 2 ஃபங்க்ஷன் சொல்றோம் ஸோ இதுல வந்து 3 பெராமீட்டர்ஸ் இருக்கு இன்ஸ்டிடியூட் ஆஃப் 2 இங்க வந்து 2 பெராமீட்டர்ஸ் தான் பார்த்தோம் காலம் அண்ட் வேல்யூ பட் இங்க வந்து யூ ஹாவ் 3 பெராமீட்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காலம் நாட் நல் வேல்யூ நல் வேல்யூ ஃபார் எக்ஸாம்பிள் என்விஎல் 2 வந்து ப்ரீ ரிக்விசிட் அப்படிங்கிற ஒரு காலம் வச்சோம் அப்படின்னா அது நாட் நல்லா இருந்துச்சுன்னா எஸ்என் கொடுக்கணும் நல் வேல்யூவா இருந்துச்சுன்னா நோ கொடுக்கணும் இஃப் இட் டஸ் நாட் ஹேஸ் அ நல் வேல்யூ எஸ் வந்து டிஸ்பிளே ஆகும் இதே ப்ரீ ரிக்விசிட் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நோ அப்படிங்கறது டிஸ்பிளே ஆகும் ஸோ இதுதான் என்விஎல் 2 ஃபங்க்ஷன் கூட டிஃப்ரென்ஸ் அண்ட் நெக்ஸ்ட் அடுத்த அதர் ஃபங்க்ஷன்ஸ் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கொலாஸ் கொலாஸ் அப்படிங்கிறது இட் இஸ் ஆல்சோ அன் எக்ஸ்டென்ஷன் டு